கர்த்தருடைய வார்த்தைக்காக நாம் ஒரு நிமிடம் கண்களை மூடி பயபக்தியோடு நாம் ஜெபம் செய்வோம். දෙවියන් වහන්සේගේ වචනය උදෙසා අපි දෑත් වසා යාඥා කරමු. ஒரு மனித சத்தத்தை அல்ல, தேவ ஆவியானவர் நம்மத்திலே பேசும்படிக்கு கடந்து வந்திருக்கிறார். මනුෂ්‍යගේ හඬක් නෙමෙයි, දෙවියන් වහන්සේගේ වචනය අසන පිණිස ආත්මයන් වහන්සේ බැසවිත් සිටිනවා. நாம் எந்த அளவு தாகத்தோடும் விசுவாசத்தோடும் ஆண்டவருடைய ஆசீர்வாதத்திற்காக ஆவலோடு காத்திருக்கிறோமோ அவ்வளவாய் தேவாதி தேவன் நம்மை ஆசீர்வதிப்பது அதிக நிச்சயமா இருக்கிறது. අපි කොයිතරම් පිපාසෙන් උන්වහන්සේගේ වචනය උදෙසා අපි බලාපොරොත්තුෙන් සිටිනවාද ඒක උන්වහන්සේ ඉෂ්ට කරයි. மிக குறுகிய நேரத்தில் தேவாதி தேவன் உங்களை அவருடைய வசனத்தின் மூலமாக ஆசீர்வதித்து ஆரோக்கியத்தையும் சுகத்தையும் ஆசீர்வாதங்களையும் கொடுத்து அனுப்ப ஆவலாய் காத்திருக்கிறார். උන්වහන්සේ කෙටි කාලය තුල ඔබ උන්වහන්සේගේ වචනේවා ඔබ ආශිර්වාද කරලා ඔබ යවන පිණිස උන්වහන්සේ සූදානම්ව සිටිනවා. ஜெபிப்போம். අපි යාඥා කරමු. ஹalleluya. நன்றி தகப்பனே, இந்த இயேசு அழைக்கிறார் பம்மலப்பட்டி பிரான்ச். ஆண்டவரே, இந்த ஜெப மையத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ස්වාමිනේ, මේ යේසුස් කැඳවයි සේවයේ බම්බලපිටි මේ යාඥා කුලන නිසා ඔබ වහන්සේට ස්තුති කරනවා. இந்த ஸ்தலத்திற்கு அடிமைகளை கொண்டு வந்ததற்காக ஸ்தோத்திரம். මේ ස්ථානයට ඔබ වහන්සේගේ මෙහි කරුවන ගෙනාපු නිසා ස්තුතියි. இப்பொழுது நீர் என்னோடு பேசும், எங்கள் அனைவரோடும் பேசும். ස්වාමිනේ, මේ මොහොතේදී මා සමගද මේ ස්ථානයේ සිටිනා සීල දෙනා සමගද කතා කරන්න. உம்முடைய நாமம் எங்கள் மூலமாய் மகிமைப்படுவதாக. ඔබ වහන්සේගේ නාමය අපි තුලින් ස්වාමිනේ මහිමයටපත් වේවා. வந்திருக்கிற அன்பு பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக. ඇවිත් සිටින ප්‍රේමණීය දරුවන්ට ඔබ වහන්සේ ආශිර්වාද කරන්න. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே. යේසුස් වහන්සේගේ නාමයෙන් යාඥා කරනවා පියාණනි. எல்லாரும் சத்தமா ஆமென். ශබ්දෙන් කියමු ආමේන්. ஆமென் சொல்லிட்டீங்களா? ආමේன். மகிழ்ச்சி. கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் வாக்குத்தத்தங்களை பரிசுத்த வேதத்தின் மூலமாக வசனங்களின் மூலமாக நமக்கு கொடுத்திருக்கிறார். දෙවියන් වහන්සේගේ වචනය තුලින් අපට පොරොන්දු වචනවල් දීලා තිබෙනවා. அவருடைய வார்த்தையின் மூலமாக தான் நம்ம அனுபவிக்கிற அனைத்து ஆசீர்வாதங்களும் நன்மைகளும். උන්වහන්සේගේ වචනය තුලින් තමයි අපට සියලු යහපතද ආශිර්වාදද. நம்ம எல்லாரும் பல தடவை படித்து படித்து பழகின ஒரு வசனத்திலிருந்து ஆரம்பிக்க போறோம். අපි නිතරම අපි කියවපු වචනය තුලින් මම පටන් ගන්නට යනවා. 3 யோவான் 2வது வசனம். யோவான் 3 දෙවෙනි පරිච්ඡේදය. பிரியமானவனே, உன் ஆத்துமா வாழ்கிறது போல நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமா இருக்கும்படி வேண்டுகிறேன். What I tell you, translate. No need to open Bible. பிரியமானவரே, ප්‍රේමවන්තයා, உன் ஆத்துமா வாழ்கிறது போல ඔබගේ ආත්මය සඵලවත් වන්න මෙන් நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமா இருக்கும்படி வேண்டுகிறேன். ඔබ සියලු දෙයකින්ම සඵලවත් වෙන ලෙස මම ප්‍රිය කරමි. இது ஒரு அருமையான, நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஏற்றுக்கொள்ளக்கூடிய நம்பகமான ஒரு அருமையான வாக்குத்தத்தம். මේක ඊටමත් යහපත් පොරොන්දු වචනයක්. இதை கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும் பொழுது අපි මේ වචනය ගැන අපි පොඩ්ඩක් බලන විට அதற்கு முன்னாடி அதற்கு பின்னாடி இருக்கிற வசனத்தை கொஞ்சம் கவனிக்கணும். ඒ වචනයට උඩ සහ යට තියෙන කොටස අපි බලමු. பிரியமானவனே, நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமா இருக்கும்படி வேண்டுகிறேன் என்று அவர் சொல்லவில்லை. උන්වහන්සේ කියවන ප්‍රේමවන්තයා ඔබ සියලු දේ තුලින් ඔබ සඵලවත් වෙයි කියලා ஒரு ட்விஸ்ட் ஒன்னு வச்சிட்டார். එතනදී උන්වහන්සේ ට්විස්ට් එකක් තියලා තියෙනවා. உன் ஆத்துமா வாழ்கிறது போல, ඔබගේ ආත්මය සඵලවත් වන්නා මෙන් however your soul living. ඒ ආකාරයට ඔබගේ ආත්මය ජීවත් වෙයි. அப்படி என்றால் என்ன அர்த்தம்? ඒකට තේරුම නම් உன் ஆத்துமா வாழ்கிறது உண்மையானால், ඔබගේ ආත්මය ජීවත් වෙන එක ඇත්තනම් நீயும் எல்லாவித நன்மைகளிலும் ஆசீர்வாதமா இருப்பாய். ඔබත් සියලු යහපත තුලින් ආශිර්වාදව ඉඳී. கிறிஸ்தவமே அற்புதத்தை நம்பி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். කිතුණු අය ආස්කම බලාපොරොත්තුෙන් ජීවත් වෙනවා. ஆதியாகமம் முதல் வெளிப்படுத்தல் வரை, அதற்கு பிறகு இன்று வரை கிறிஸ்தவர்கள் அற்புதங்களை கண்களால் காண்கிறார்கள், நம்முடைய வாழ்க்கையிலே குடும்பத்தில் அனுபவிக்கிறார்கள். අපි උත්පත්ති සිට එළිදරව් දක්වා බලනවා නම් අපේ ජීවිතේ හැම දෙයකින්ම අපි ආස්කම් තුලින් තමයි අපි ජීවත් වෙන්නේ. நாம் சுகமா இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். අපි සුවින් සිටින එක උන්වහන්සේ කැමති වෙනවා. ஆதியிலே தேவன் ஆதாம் ஏவாளை படைத்த பொழுது இந்த வியாதிகளை படைக்கவில்லை. දෙවියන් වහන්සේ උත්පත්ති පොතේ අපි බලන විට ආදාම් සහ ඒවල්ව උන්වහන්සේ මවන විට උන්වහන්සේ රෝග දුන්නේ නැහැ. முதல் தேவனாகிய கர்த்தர் கைகளை உயர்த்தி ஆதாம் ஏவாளை ஆசீர்வதித்து சொன்னது என்ன? நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்புங்கள். දෙවියන් වහන්සේ ආදාම් ඒවල්ට අධික කරලා උන්වහන්සේ ආශිර්වාද කරලා කිව්වා නුඹ පොළව
bless, multiply. பள்ளிக்கு பெருகி பூமியை நிரப்புங்கள். fill this world. உலகத்தை நிரப்புங்கள். මේ ලෝකය ඔබ පුරවන්න. அது உலகம் ஃபுல்லா நிரப்பிட்டோம். ஜனத்தொகை நல்லா பெருகிடுச்சு. අපි බලනවා මේ ලෝකෙ මිනිස්සු බිහි වෙලා දැන් මේ ලෝකෙ පුරවලා තියෙන්නේ. கர்த்தருடைய வாக்குத்தத்தம் ஒரு காலம் பொய்யாகாது. උන්වහන්සේගේ පොරොන්දු වචන කවදාවත් ඒක බොරු වෙන්නේ නැහැ. அப்போ மூப்பு வறுமை பிணி எப்போ ஆரம்பிச்சது? மூப்பு வறுமை பிணி, அதாவது வியாதி, சாபங்கள், போராட்டம் எல்லாம் எப்போ ஆரம்பித்தது? ඒ කියන්නේ රෝගය, ශාපය, පොරබැඳීම් ඒක පටන් ගත්තේ කවදාද? மீறுதலுக்குட்பட்ட பிறகு. ඒ වචනය දෙවියන් වහන්සේගේ වචනයට විරුද්ධව මනුෂ්‍ය ඇසිරපු මොහොතේදී அந்த விலக்கப்பட்ட கனியை புசிக்கும் வரை ஆதாம் ஏவாள் they lived with a blessed life. එපා කියපු ඒ උන්වහන්සේ තානම් කරපු ඒ ගෙඩිය කන්න කලින් ඔවුන් ඊටමත් ආශිර්වාද ලතා වූ ජීවිතයක් ඔවුන් ගත කළා. எப்பொழுது ஆதாம் ஏவாள் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் போனார்களோ කවදාද ආදම්ස ඒවල් දෙවියන් වහන්සේගේ වචනයට අකීකරු වුණාද? அங்கேயே ஆரம்பித்து விட்டது பிரச்சனை. එතනම පටන් ගත්තා ප්‍රශ්න. மற்றபடி ஆண்டவர் நோய்களை, வறுமையை, பிணிகளை, சாபங்களை வைக்கவில்லை. එතෙකල් දෙවියන් වහන්සේ රෝගයේද, පීඩාවද, ශාප මේ කිසිම දෙයක් මනුෂ්‍යයට තබලා තිබෙන්නේ නැහැ. இப்பொழுது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் சுகமாக்கும் வல்லமையை குறித்து கொஞ்ச நேரம் நான் பேச போறேன். දෙවියන් වහන්සේගේ සුව කිරීමේ මේ බලය ගැන මම කතා කරන්නට යනවා. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து கலாத்தியர் 3:13 சிலுவையில் அறையப்பட்ட பிறகு சாபம், பாவம், ரோகம் நீங்கியது. ගලාති 3:13 අපි බලනවා යේසුස් වහන්සේ කුරුසියේදී උන්වහන්සේ ඇනගැසුවට පස්සේ ඒ සියලු ශාපය නැති වුණා. கிறிஸ்து இயேசு நமக்காக சாபமானார். ක්‍රිස්තුස් යේසුස් වහන්සේ අප උදෙසා ශාපයක් වුණා. நம் பாவங்களை, சாபங்களை இயேசு சிலுவையிலே சுமந்து விட்டார். අපගේ සියලු පාප ශාප උන්වහන්සේ කුරුසියේදී දරාගත්තා. நமக்காக செய்ய வேண்டிய அத்தனையும் இயேசு செய்து விட்டார். අප උදෙසා කරන්න ඕන හැම දෙයක්ම උන්වහන්සේ කුරුසියේදී කරලා නිමා කළා. முதல் ஆதாம் சாபத்தை கொண்டு வந்தார். இரண்டாம் ஆதாமாகிய இயேசு சாபத்தை நீக்கினார். ප්‍රථම ආදාම් ශාපය මේ පොළොවට ගෙනාවා. දෙවන ආදාම් වන්නා වූ යේසුස් වහන්සේ ආශිර්වාදය ගෙනාවා. அல்லேலூயா சொல்லமா? හලෙලූයා කියමුද? இயேசுநாதருக்கு ஒரு அல்லேலூயா சொல்லுங்க எல்லாரும். යේසුස් වහන්සේට අපි හලෙලූයා කියමු. அப்படி என்றால் நம்முடைய ஆத்துமா வாழ்கிறதா? அதான் பாரு. එහෙනම් අපගේ ආත්මය ජීවත් වෙනවද කියන එක අපි බලමු. ஆத்துமா வாழாமல், அப்ப இந்த வார்த்தையின்படி பார்க்கிறப்போ ஆத்துமா வாழாமல் அதற்கு பதிலா வேற ஏதோ வாழுது. ආත්මය වෙනුවට වෙන මොනවාරි අප තුළ ජීවත් වෙනවා. இயேசு கிறிஸ்து நமக்கு அற்புதங்களை செய்து நம்மை சுகமாய் ஆசீர்வதிக்க, எல்லா விதத்திலும் நம்மை காப்பாற்ற ஆசைப்படுகிறார். යේසුස් වහන්සේ සියලු අතකින්ම අපිට ආශිර්වාද කරන්නට උන්වහන්සේ කැමති වෙනවා. அது நமக்குள் வந்து பலிக்க கூடாதபடி, ඒක අප තුළ සිද්ධ නොවන පිණිස, அற்புதங்களை, ஆசீர்வாதங்களை பெற்று அனுபவிக்க கூடாதபடி, ආස්කම උන්වහන්සේගේ පුදුම දේවල් දකින්න බැරි විදියට ஆத்துமா சுகமாய் வாழ்வதற்கு பதிலாக வேற ஏதோ வாழ்கிறது. ආත්මය සුවෙන් ජීවත් වෙනුවට වෙන දෙයක් අප තුළ ජීවත් වෙනවා. ஆத்துமா வாழ்கிறது போல என்று சொல்லிவிட்டார். ආත්මය ජීවත් වෙන ආකාරයට கெட்ட குமாரன் கதையிலே, மகனே நீ எப்பொழுதும் என்னோடு கூட இருக்கிறாய், எனக்குள்ளதெல்லாம் உனக்கு சொந்தம் என்று அப்பா சொல்றார். අකිකරු පුත්‍රයාගේ කතාවේ අපි බලනවා ප්‍රථම පුතාට ඒ තාත්තා කියනවා පුත්‍රයා නුඹ මා සමග හැම මොහොතෙම ඔබ ජීවත් වෙනවා. அதற்கு என்ன அர்த்தம்? ඒකට මොකද්ද තේරුම? மகனே நீ எப்பொழுதும் என்னோடு கூட இருப்பாயானால், පුතා නුඹ හැම මොහොතෙම මා සමග ඉන්නවා නම්, என்னை விட்டு பிரிஞ்சு அலைஞ்சு திரியத்துக்கு ஓடாம என் கூட இருப்பாயானால், මගෙන් ඈත් නොවි ඔබ මා සමගම ඉන්නවා නම්, எனக்குள்ளதெல்லாம் உனக்கு சொந்தம். මට තියෙන සියලු දෙයක්ම නුඹට අයිති. சின்ன பையன் போயிட்டான், சாபமா வந்து அப்பா கிட்ட வந்து ஒரு வேலைக்காரனை போல வந்து சேர்ந்துட்டான். ඒ දෙවෙනි පුතා ඇවිල්ලා වැඩකාරයෙක් ඇටියට ඇවිල්ලා ආපසු තාත්තා ළඟට ආවා. பெரிய மகன் அப்பா கூட இருக்கிறதுனால அப்பா சொன்ன வாக்குத்தத்தம் இது. මේ ලොකු පුතා තාත්තා සමග හිටපු නිසා ඒ ලොකු පුතාට දුන්නා වූ පොරොන්දුව. நீ எப்பொழுதும் என்னோடு கூட இருக்கிறாய், என் வார்த்தைக்கு கீழ்ப்படிக்கிறாய், எனவே எனக்குள்ளதெல்லாம் உனக்கு சொந்த மகனே. නුඹ හැම මොහොතෙම මා සමග ඉන්න නිසා මට තියෙන සියලු දෙයක්ම නුඹටත් අයිති.
அப்படி என்றால் நாமும் ஆண்டவரோடு கூடவே இருப்போமானால் அவருடைய வாக்குத்தத்தங்கள் நமக்கு சொந்தம். එහෙනම් අපි දෙවියන් වහන්සේ සමගම ඉන්නවා නම් ජීවත් වෙනවා නම් උන්වහන්සේගේ සියලු පොරොන්දු වචන ආශිර්වාදය අපටත්. அதற்கு அடுத்த வசனத்தை பாருங்கள். ඊළඟ වචනේ බලන්න. 3 யோவான் 3வது வசனம். ஏன்னா அது ஒரே அதிகாரம் தான். 3 யோவான் 2:3 நீ சத்தியத்தில் நடந்து கொள்கிறாய் ඔබ සත්‍යයේ ජීවත් වෙනවා என்று உன்னுடைய உண்மையை குறித்து சாட்சி கொடுத்த பொழுது மிகவும் சந்தோஷப்பட்டேன். එම සාක්ෂි දුන්න එක ගැන මම ප්‍රීති වෙනවා. நீ சத்தியத்தில் நடந்து கொள்கிறாய். ඔබ සත්‍ය වචනේ තුලින් ඔබ ජීවත් වෙනවා. பரிசுத்த வேதத்திலேயே இந்த சத்தியத்தில் நடந்து கொள்ள சத்தியம் என்கிற வார்த்தை ஆதியாகமம் 32:10 படிக்கலாம். சத்திய කියන වචනය වල උත්පත්ති 33 අපි බලනවා. யாக்கோபு சொல்றார். யாக்கோப் පවසනවා. அடியேனுக்கு தேவன் காண்பித்த அடியேனுக்கு தேவன் காண்பித்த எல்லா தயவுக்கும் මෙහෙකරුවාට දෙවියන් වහන්සේ කරපු සියලු යහපතට எல்லா சத்தியத்திற்கும் සියලු සත්‍යයට நான் எவ்வளவு வேணும் பாத்திரன் அல்ல. මට කිසිම වටිනාකමක් නැහැ. தன்னை தாழ்த்துறார். ඕව යටත් කළා. Humbleness brings blessing to your life. යටත්කම ආශිර්වාදය ගේනවා. யாரெல்லாம் தங்களை தாழ்த்துறாங்களோ அவங்களை இயேசு உயர்த்துவார். කවුරුන්ද තමන්ව යටත් කරනවද ඕන්ව දෙවියන් වහන්සේ උසස් කරයි. தன்னைத்தான் தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான். තමන්ව යටත් කරන්නව මනුෂ්‍යන්ව දෙවියන් වහන්සේ උසස් කරයි. தன்னைத்தானே உயர்த்தி கொள்ளுகிறவன் தாழ்த்தப்படுவான். තමන්ව උසස් කරන්නව මනුෂ්‍යව උන්වහන්සේ යටත් කරයි. இயேசு கிறிஸ்துவே சொன்ன வார்த்தை இது. මේක යේසුස් වහන්සේම කියපු වචනයක්. அற்புதங்களை பெற்றுக்கொள்ள ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள நமக்கு தகுதி எல்லாம் ஒண்ணுமே இல்லாவிட்டாலும் அந்த தாழ்மை இருக்குமானால் யாக்கோபினுடைய அந்த தாழ்மையை பார்த்து ஆசீர்வதித்த அதே கர்த்தர் உங்களையும் ஆசீர்வதிக்க வல்லவராய் இருக்கிறார். யாக்கோබ බලලා ආශිර්වාද කරපු ඒ දෙවියන් වහන්සේ අපිත් උන්වහන්සේ ඉදිරියේ අපිව යටත් කරනවා නම් උන්වහන්සේගේ ආශිර්වාදයේද ආස්කමද අපට ලබා ගන්නට පුළුවන්. கர்த்தருடைய பிள்ளைகள் அதாவது கிறிஸ்தவர்கள் நிறைய பேருக்கு ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளணும், அற்புதங்களை பெற்றுக்கொள்ளணும், நல்ல சுகத்தை பெற்றுக்கொள்ளணும், டாக்டர் கிட்ட போய் பணத்தை செலவழிக்காம கர்த்தர்கிட்ட ஜெபம் பண்ணி இலவசமா சுகத்தை பெற்றுக்கொள்ளணும்ன்ற ஆசை இருக்குது. කිතුණුවන්ට රෝගයක් ආවම ડોක්ටර්ස් ළඟට යන්න නැතුව සුවය ලබා ගන්න ඕනේ, ආශිර්වාදය ලබා ගන්න ඕනේ කියනව ආශාවන් තිබෙනවා. ஆனா கீழ்ப்படியலன்னா தாழ்த்தவில்லை என்றால் கர்த்தருடைய ஆசீர்வாதம் நம்ம கிட்ட வந்து சேராது. කීකරුනේ නැත්නම් තමන්ව යටත් කළේ නැත්නම් ඒ දෙවියන් වහන්සේගේ ආශිර්වාදය අපට ලබා ගන්නට බෑ. பைபிள்லயே சத்தியம் என்கிற வார்த்தை கடைசியா எங்க வருது தெரியுங்களா? බයිබලයේ සත්‍ය කියන වචනය අන්තිමට කොයිද දන්නවද එන්නේ? வெளிப்படுத்தல் 22:6. එලිදරව් පොතේ 22 වෙනි පරිච්ඡේදය 6 වෙනි වචනය. பின்பு அவர் என்னை நோக்கி இந்த வசனங்கள் உண்மையும் சத்தியமுமானவைகள். விட்டல். இந்த வசனங்கள் பரிசுத்த வேத வசனங்கள் உண்மையானவைகள் சத்தியமானவை. මේ සුද්ධ වචනය සත්‍යයි මේක උන්වහන්සේගේ අවංක වචන. அப்ப எதுக்காக அதை சொல்றாரு? ඇයි උන්වහන්සේ මේක කියන්නේ? வேதத்தை எடுத்து தினந்தோறும் ஜெபத்தோட ஆசையாக அன்றைக்கு தான் புதுசா வாசிக்கிற மாதிரி வாசிக்கணும். දෙවියන් වහන්සේගේ වචනේ අරගෙන ආශාවෙන් එදා දවස තමයි ඒක වචනේ කියවන්න පටන් ගන්න ආකාරයට ඔබ කියවිය යුතුයි. எனக்கு பைபிள் படிக்க டைம் இல்ல, ஜெபம் பண்ண டைமே இல்லைன்னு ஒருத்தர் சொல்றாருன்னா அதை விட வேற என்ன இருக்குது உலகத்துலன்ற. මට වෙලාවක් නැහැ බයිබලේ කියවන්න යාඥා කරන්න කියලා මිනිස්සු කියනවා නම් பரிசுத்த வேதம் தான் நமக்கு வழிகாட்டி ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள. දෙවියන් වහන්සේගේ වචනේ තමයි අපට මාර්ගය උන්වහන්සේගේ ආශිර්වාද ලබා ගන්නට. தினந்தோறும் வேதத்தை குறைஞ்சது ஒரு 5 அதிகாரமான படிக்கணும். දවසට අඩුම තරමින් පරිච්ඡේද 5ක් හරි ඔබ කියවන්න. வீட்டில் இருக்கிறவங்க 10 அதிகாரம் கூட படிக்கலாம். නිවසේ ඉන්නව අය පරිච්ඡේද 10ක් හරි එක දවසට කියවන්න. வேலைக்கு போறவங்க குறைஞ்சது 5 அதிகாரமான படிக்கணும். රැකියාවට යන්නව අය දවසට පරිච්ඡේද 5ක් හරි ඔබ කියවන්න. எப்படி பார்த்தாலும் குறைஞ்சது ஒரு அதிகாரமான படி. කොහොම හරි දවසට පරිච්ඡේදයක් හරි කියවන්න. காலையில சாயந்தரம் சேர்த்து 2 அதிகாரம் படிக்கணும். උදේට සහ අවසට පරිච්ඡේද දෙකක් හරි ඔබ කියවන්න. அப்படியே அந்த வசனத்தை தியானம் பண்ணணும். ඒමම ඒ වචන ඔබ මෙනෙහි කරන්න. ஆத்துமா வாழ்வதற்கு இதுதான் சிறந்த ஆகாரம்.
ආත්මේ ජීවත් වෙන්නට මේක තමයි අරි ආහාරය. சரீரம் சுகமா இருப்பதற்கு நாம சாப்பிடுறோம், தினந்தோறும் சாப்பிடுறோம். අපගේ ශරීරය හොඳට ඉන්නට තියාගන්නට අපි කෑම කනවා. நமக்கு புத்தி தெரிஞ்சதுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் அரிசி மட்டும் எவ்வளவு சாப்பிட்டுருப்போம்? சோறு ரைஸ் අපි දන්න තරමට අපි බත් කොච්චර කාලා ඇතිද? எத்தனை மூட்டை ஆயிரும்? ගෝණි කීයක් අපි කාලා ඇතිද? சலிப்பு வருகிறதா? අපිට ඒක එපා වෙනවද? எப்போ பாருங்க சோறேவா, இது வேண்டாம் சொல்றோமா? හැම වෙලේම මේ බත්ද අපි එපා කියලා කියනවද? சோறு இட்லி தோசை எல்லாம் அரிசியிலிருந்து தான் வருது. බත් ඉඩ්ලි තෝස මේ හැම දෙයක්ම හාල් වලින් තමයි එන්නේ. எல்லா அப்பப்போ கொஞ்சம் மாத்திரமே தவிர மெயின் ரூட் அரிசி தான். ඉඳ ඊට අපි වෙනස් කරනවා ඒත් ඒ සියලු දෙයක්ම අදන්නේ හාල් වලින්. இன்னைக்கு வரைக்கும் இந்தியா, இலங்கை, மலேசியா, சிங்கப்பூர், ஏதோ கோபால் பல்புடைய விளம்பரம் நினைக்காதீங்க, இந்த நாடுகள்ல அரிசி தான் பெருவாரியா பயன்படுத்துறாங்க. ඉන්දියා, ශ්‍රී ලංකා, මැලේසියා, සිංගප්පූරු දේශවල් ගත්තොත් වැඩිපුරම පාවිච්චි කරන්නේ කන්නට හාල්. அரிசி மட்டும் இது வரைக்கும் எத்தனை மூட்டை ஆயிரும்? හාල් ගෝණි කීයක් කාලා ඇතිද? அப்ப மீதி பாருங்க. ඉතුරු ටික ඔබ බලන්න. சிக்கன், மட்டன், chicken mutton, வேற ரவா, රුලං, பருப்பு, டால். පරිප්පු. சிலர்ல எங்க போனாலும் இந்த பருப்பு டால் தான் கொடுக்குறாங்க ஹோட்டல்ல. සමහර අය කොහේ ගියත් පරිප්පු දෙනවා. என் மகன் எங்களை போட்டோவில் பார்த்துட்டு இந்த பருப்பு டால் சாப்பிட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷா பளபளன்னு இருக்கிறீங்கன்னு சொல்லிட்டாங்க. என்னுடைய மகள் சொல்லிட்டாங்க. මගේ දුව කිව්ව පරිප්පු කාලා හොඳට ලස්සන වෙලා කියලා. அவங்க சொன்னது இன்னும் நல்லா சாப்பிட்டுங்க அந்த பருப்பு டால். ඒ කිව්වට පස්සේ තවත් අපි පරිප්පු කනවා. அது போல வேத வசனத்தை சலிக்காமல் படிக்கணும், அதுக்காக தான் சொல்றேன். ඒ වගේම මේ වචනේ එපා වෙන්නේ නැතුව අපි හැමදාම ඒක කියවන්නට ඕන. சங்கீதம் 23 எப்போ பாரு அதுவா, எத்தனை முறை படிச்சாலும் ஆசை தீராதுன்றனா. ගීතාවලිය 23 ඔබ කොයිතරම් කොච්චර කියවත් ඒක අපිට එපා වෙන්නේ නැහැ. யோவான் 1 அதிகாரம் படிச்சாலே ஒரு மனுஷன் ரட்சிக்கப்பட்டுருவான். යොහන් පළවෙනි පරිච්ඡේද මනුෂ්‍ය කියවොත් ඒ මනුෂ්‍ය ගැලවීම ලබා ගනී. மத்தேயு 5, 6, 7 இந்த 3 அதிகாரங்கள் மலைப்பிரசங்கம், மவுண்டன் பிரீச்சிங், இயேசு கிறிஸ்து மலைப்பிரசங்கம், இத படிச்சாவே ஒரு மனுஷன் பரிசுத்தமாயிடும். මතෙව් 5, 6, 7 කියවොත් යේසුස් වහන්සේගේ කන්ද උඩ දේශනාව ඒක මනුෂ්‍යෙක් ඒක කියවොත් ඒ මනුෂ්‍ය ගැලවීමට ආශිර්වාදය ලබා ගනී. அப்படி ஒரு ஆசையா பரிசுத்த நம்ம தான் பல தடவை படிச்சிட்டுமே, இப்ப எதுக்கு அப்படி நினைக்கவே கூடாது. சாப்பாடு போலதான் இதுவும் ஆன்மீக ஆகாரம். திரும்ப திரும்ப படிங்க. போர் அடிக்குதுன்னு வச்சுங்க, தப்பு பைபிள் மேல கிடையாது, நம்ம மேல தான். ආසාවෙන් ඔබ කියවන්න ඒක ඔබට බෝරින් නම් ඒක වැරද්ද තියෙන්නේ බයිබලේ නෙමෙයි ඔබ ළඟ. ஃபீவர் வந்துட்டுமே சாப்பிட முடியாது. උණ ගත්තා නම් අපිට කන්න බෑ. ஏதாவது வியாதி வந்தவன் சாப்பாடு இன்ட்ரெஸ்டா சாப்பிட முடியாது. මොනවාරි රෝගයක් ආවොත් අපිට කෑම කන්නට අපිරියයි. அதே போலதான் ஆவிக்குரிய ஃபால்ட். கர்த்தருக்கு பிரியமில்லாதவன் பைபிளை தொடவே முடியாது, அவன் என்ன வந்து படிக்கிறது. දෙවියන් වහන්සේට ප්‍රිය නැති දේවල් කරන මනුෂ්‍යයට බයිබලේ කියවන්නට බෑ. பரிசுத்த வேதத்தை நேசி, அதை தினந்தோறும் வாசி, அப்பதான் நீ விசுவாசி, சுகவாசி. සුද්ධ බයිබලයේ ඔබ කියවන්න. එතකොට තමයි ඔබ ඔන්නම ඇදහිලිවන්තයෙක්. யோவான் 8:32 இயேசு இவ்வாறு சொல்கிறார். යොහන් 8:32 යේසුස් වහන්සේ මේ ආකාරයට පවසනවා. சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். සත්‍ය ඔබ දැනගන්නවා, ඒ සත්‍ය ඔබව නිදහස් කරයි. என் பிள்ளைகள் சத்தியத்தில் நடக்கிறார்கள், அதனால தான் இவ்வளவு சொல்றேன். මගේ දරුවන් සත්‍ය වචනේ තුල ඔවුන් ජීවත් වෙනවා. அப்ப சத்தியம் என்ன? එතකොට සත්‍ය කියන්නේ මොකද්ද? சத்தியமாவது எது? සත්‍ය කියන්නේ මොකද්ද? I am the way, the truth and the life. Jesus told me. நானே வழி, சத்தியம், ஜீவனுமாய் இருக்கிறேன். යේසුස් වහන්සේ කිව්වා මම මාර්ගයද සත්‍යයද ජීවනයද කියලා. அப்ப சத்தியத்தை அறியணும்னா இயேசுவை அறிந்து கொள்ள வேண்டும். සත්‍ය ඔබ දැනගන්න ඕනේ නම් ඔබ යේසුස් වහන්සේව දැනගත යුතුයි. அவருடைய வார்த்தைகளை படித்து ஆராய்ச்சி செய்ய வேண்டும். උන්වහන්සේගේ වචනය කියවලා ඔබ ඒ වචනය වැඩි ඔබ දැනගන්නට යුතුයි. தியானம் செய்ய வேண்டும். ඔබ ඒක මෙනෙහි කළ යුතුයි. கடைசி நேரத்தை, கடைசி நிமிடத்தை பைபிளுக்கு ஜபத்துக்கு கொடுக்க கூடாது. முதல் நேரம், முதல் நிமிடத்தை கர்த்தர் கொடுக்கும். අන්තිම වෙලාව ඔබ වචනයට දෙන්න එපා. ප්‍රථම වෙලාව ඔබ වචනේ කියවන්නට දෙන්න. பிரைஸ் தி லார்ட். ஹalleluya. හලෙලූයා. நான் கல்லூரி படிக்கிறப்போ என் சொக்கா வித்து ஒரு பைபிள் வாங்கினேன். මම කොලෙජ් එකට යන විට මගේ ඇඳුමක් විකුණලා මම බයිබලයක් ගත්තා.
படிக்க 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 என் உள்ளமெல்லாம் பரவசம் அடைந்தது. ஏன் தெரியுமா? என் சட்டை வித்து வாங்கினதுனால. ඒක කියවන්න මට ගොඩාක් හිතට සතුටක් දැනුණා. එයි නම් මගේ ෂර්ට් එක විකුණලා මම ඒක ගත්ත නිසා. பணம் கையில இல்லாததுனால வேதத்தை வாங்குறதுக்கு அவ்வளவு ஆசை, தாகம் வந்தது. நல்ல இருக்கிறதுல ஒரு 3 சட்டை தான் என்கிட்ட. அப்போ ரொம்ப வறுமை. அதுல ஒரு சட்டை நல்லா இருக்கும், அதை துவைச்சு அயன் பண்ணி அது ரொம்ப நாளா கேட்டிருந்தான் என் ஃப்ரெண்டு ஒருத்தன். அவனுக்கு வித்து அந்த பணத்தை கொண்டு போய் தான் பைபிள் வாங்கினேன். මට ඉතාමත් පිපාසයක් තිබුණා බයිබලයක් ගන්නට. මං ගාව තිබුණේ ෂර්ට් 3යි. එකකින් එකක් ඕදලා හොඳට අයන් කළා. මම ඒක විකුණලා මම බයිබලයක් ගත්තා. ஆண்டவர் என்னோடு பேசினார். දෙවියන් වහන්සේ මා සමග කතා කළා. ஃப்ரெண்டு மாதிரி பேசினார். යාළුවෙක් වගේ උන්වහන්සේ මා සමග කතා කළා. ஒரு பைபிள் வாங்குவதற்கு நீ உன் சட்டை வித்தா அல்லவா மகனே? බයිබලයක් ගන්නට නුඹ ෂර්ට් එක නුඹ වික්කා නේද? இனி உனக்கு பைபிளுக்கும் பஞ்சம் வராது, ஆடைகளுக்கும் பஞ்சம் வராது. උන්වහන්සේ කිව්වා ඔබට බයිබලයටද ඇඳුමටද කවදාවත් ඔබට සාගතයක් ඉඟකමක් එන්නේ නැහැ. அவருடைய வாக்குத்தத்தம் பாருங்க, ஆம் என்றும் ஆமென் என்றும் இருக்கிறது. උන්වහන්සේගේ පොරොන්දු වචනය ආමේන් කියලා තිබෙනවා. உலக பிரகாரமான ஆசீர்வாதங்களை ஆண்டவர் கொடுக்காமல் விட்டு விடுவாரா? கொடுப்பார். ලෝක ආකාර ආශිර්වාදය උන්වහන්සේ දෙන්නේ නැතුව ඉඳීද? උන්වහන්සේ අනිවාර්යෙන් දෙයි. எப்ப கொடுப்பார்? උන්වහන්සේ කොයි වෙලේද ඒක දෙන්නේ? Seek first of all the kingdom of God. ප්‍රථම උන්වහන්සේගේ රාජ්‍ය ඔබ සොයන විට Then all will provide unto you. උන්වහන්සේගේ රාජ්‍ය ඔබ ප්‍රථම සොයන විට අන් සියලු දෙයක්ම උන්වහන්සේ දෙයි. ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம். එකක් ගත්තොත් තව එකක් ඔබට නොමිලේ. தேவனுடைய ராஜ்யத்தை நீ தேடுவதற்கு நீ கிரயம் செலுத்தி உன் தேவைகளை கர்த்தர் அற்புதமாய் දෙවියන් சந்திப்பார். වහන්සේගේ රාජ්‍යය සොයන්නට ඔබ වෙලාව දෙන්න. ඔබේ සියලු දෙයක්ම උන්වහන්සේ බලාගනි. தேவைகளை அற்புதமாய் சந்திப்பார், வியாதிகளை நீக்குவார். அற்புதங்கள் வாழ்க்கையில தானா நடக்கும், நீங்க கேட்காமலேயே நடக்கும். ඔබගේ සියලු අවශ්‍යතාවය උන්වහන්සේ සපයයි. ඔබට ආශිර්වාද කරයි. ඔබ ඉල්ලන්නට ප්‍රථම උන්වහන්සේ සියලු දෙයක්ම දෙයි. யாத்திராகமம் 34:6 இப்படி படிக்கிறோம். නික්මයාම 14:6 கர்த்தர் இரக்கமும் கிருபையும் நீடிய சாந்தமும் மகா தயையும் உள்ள சத்தியம் உள்ள தேவன். அதான் முக்கியம். නික්මයාම 34:6 දෙවියන් වහන්සේ අනුකම්පාවෙන්ද කරුණාවෙන්ද උන්වහන්සේ දයාවෙන්ද පිරුණා වූ දෙවියන් වහන්සේ. நம்ம நினைக்கிறோம் பிதாவானவரை பற்றி அவர் ரொம்ப கோபப்படுறாரு. அப்ப இயேசு அப்பா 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 கோபப்படாதீங்க, அவன் என்னால் ரட்சிக்கப்பட்டு என் ரத்தத்தால் ரட்சிக்கப்பட்டு என்ன அவர் நமக்காக பரிந்து பேசுறாரு. அது ஒரு பக்கம் டாக்டரின் கரெக்ட் தான். දෙවියන් වහන්සේ ඊටමත් උන්වහන්සේ කෝප වෙනව. දෙවියන් වහන්සේ යේසුස් වහන්සේ කියනවා මම මේ පුත්‍රයා උදෙසා ලේ වැගිරුවා, මම මගේ ලේ වලින් ඔහු ගැලවීම ලබා ගත්තා කියන එක ඒක ඇත්ත. நியாயப்பிரமாணத்தின் காலத்திலே கர்த்தர் தன்னை பற்றி என்ன சொல்றாரு? இரக்கம் உள்ளவர். ඒ කාලේදී අපි බලන විට දෙවියන් වහන්සේ කරුණාවන්ත දෙවියන් වහන්සේ. கிருபை உள்ளவர். උන්වහන්සේ කරුණාවන්තයි. நீடிய சாந்தம் உள்ளவர். උන්වහන්සේ ඊටමත් ඉවසිලිවන්ත දෙවියන් වහන්සේ. நம்ம மேல மகா தயவு பாராட்டுகிறார். උන්වහන්සේ අප කෙරෙහි උන්වහන්සේ අනුග්‍රහය දක්වන්නා වූ දෙවියන් වහන්සේ. நமக்கு நீதி நியாயம் செய்ய சத்தியமுள்ள தேவனாய் இருக்கிறார். උන්වහන්සේ අපිට ධර්මිෂ්ඨ ඉෂ්ට කරන්නට උන්වහන්සේ බලවන්තයි. உங்கள் பரிசுத்தத்திற்கு, உங்கள் நீதி நேர்மைக்கு, நீங்கள் செய்கிற நன்மைகளுக்கு கட்டாயம் ஆண்டவர் கணக்கு வைத்திருக்கிறார். கட்டாயம் கொடுப்பார். ඔබ කරන්නා වූ යහපත් දේවල් වලට ඔබ කරන්නා වූ ධර්මිෂ්ඨ වලට උන්වහන්සේ සැබවින්ම ඔබට විපාකය දෙයි. பரலோகத்துல போய் சேருவதற்கு கூட அவருடைய தயவு, அவருடைய கிருபை தான் நமக்கு தேவைப்படுகிறது. ස්වර්ග රාජ්‍යයට අපි යන්නට උන්වහන්සේගේ අනුග්‍රහය සහ උන්වහන්සේගේ කරුණාව අපට අවශ්‍යයි. நாம் பரிசுத்தமாய் வாழ்வதற்கு கூட நம்முடைய சொந்த முயற்சி அல்ல, கர்த்தருடைய கிருபை தேவைப்படுகிறது. අපි සුද්ධකමින් ජීවත් වෙන්නට අපගේ උත්සාහය නෙමෙයි, උන්වහන්සේගේ කරුණාව අපට අවශ්‍යයි. சங்கீதம் 15ல ஒரு பெரிய லிஸ்ட் வருது. ගීතාවලිය 15 පරිච්ඡේදයේ ලැයිස්තුවක් තියෙනවා. யாரு கர்த்தருடைய பர்வதத்தில் சேர்வார்? උන්වහන්සේගේ පර්වතයට කවුද නගින්නේ? அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இயேசு வர்றப்ப யாரு பரலோகத்துக்கு போய் சேருவாங்க, அதான் அர்த்தம். ඒකට තේරුම නම් යේසුස් වහන්සේ එන විට කවුද උන්වහන්සේ සමග ස්වර්ග රාජ්‍යයට යන්නේ? அங்க பட்டியல் நீளுகிறது. එතන ලැයිස්තුවක් තිබෙනවා. உத்தமனாய் நடக்கணும், ඔහු ධර්මිෂ්ඨික වෙන්නට අවශ්‍යයි. நீதிமானாய் நடப்பிக்கணும், ඔහු නීතියට ඇසිරෙනව මනුෂ්‍යෙක් වෙන්නට අවශ්‍යයි. மனதார சத்தியத்தை பேசணும். ඔහු සත්‍ය කතා කළ බොරු කියන්නේ නැතුව ඔහු සත්‍ය කතා කළ යුතුයි. அப்படிப்பட்டவங்க தான் பரலோக ராஜ்யத்துல பிரவேசிக்க முடியும். එවැනි මනුෂ්‍යයන්ට පමණයි ස්වර්ග රාජ්‍යයට යන්නට පුළුවන්. இப்படி வாழ முடியுமா? මේම ජීවත් වෙන්න පුළුවන්ද?
தேவன் விரும்புகிற பரிசுத்தம் வாழ முடியுமா? දෙවියන් වහන්සේ බලාපොරොත්තු වෙන්නා වූ ඒ සුද්ධකම තුල අපට ජීවත් වෙන්න පුළුවන්ද? நம்மால் முடியாததை ஆண்டவர் திணிக்கவே மாட்டார். අපිට කරන්න බැරි දේවල් උන්වහන්සේ අපට දෙන්නේ නැහැ. நம்மளால முடியதான் ஆண்டவர் நமக்கு கொடுப்பார். අපට පුළුවන් දේ තමයි උන්වහන්සේ අපට දෙන්නේ. பரிசுத்தமாக வாழ முடியுமா? முடியும். සුද්ධකමින් අපිට ජීවත් වෙන්න පුළුවන්ද? පුළුවන්. என் சொந்த பலத்தினால் அல்ல, கர்த்தருடைய கிருபையினாலே நான் பரிசுத்தமாக வாழ முடியும். අපගේ බලයෙන් නෙමෙයි දෙවියන් වහන්සේගේ කරුණාව තුලින් අපිට සුද්ධව ජීවත් වෙන්නට පුළුවන්. என்னுடைய திறமை அல்ல, என்னுடைய அதாவது அந்த வீராப்பு என்று சொல்லுவாங்களே பெருமை, என்னுடைய அகங்காரம், அதனால பரலோகம் போக முடியாது. අපගේ උඩඟුකමින් අපගේ උත්සාහයෙන් අපිට ස්වර්ග රාජ්‍යයට යන්නට බෑ. எனக்கு பயப்படுகின்றவனையே நான் நோக்கி பார்ப்பேன் என்று கர்த்தர் சொல்கிறார். උන්වහන්සේට බය වෙන්නව මනුෂ්‍ය දෙස තමයි උන්වහන්සේ බලන්නේ. பாருங்க, நான் வசனத்தை தான் சொல்லுவாங்க. මම උන්වහන්සේගේ වචනේ තමයි කියන්නේ. ஏனென்றால் கடைசி நாட்களிலே கட்டுக்கதைகளுக்கு சாய்ந்து போகும் காலம் வரும். ඇයිනම් මේ අන්තිම කාලේදී මනුෂ්‍යයන්ගේ බොරු වචනේ වලට මනුෂ්‍යයන් රැවටිලා යයි. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள்ல எல்லாரும் சீடர்கள் பவுல் அப்போஸ்தலனுடைய கழுத்தை கட்டி கொண்டு அழுகிறார்கள். ஏன்னா அவர் அவங்கள விட்டு பிரிஞ்சு போறாரு. ක්‍රියාපොතේ අපි බලනවා පාවල්තුමාව අල්ලගෙන මනුෂ්‍යයන් අඬනවා. ඇයිනම් පාවල්තුමා එතනින් යන නිසා. திரும்ப உங்களை நாங்க எப்போ பார்க்க போகிறோம் ஐயான்னு எல்லாரும் அழறாங்க. නැවත අපි ඔබව කවදා දකීද කියලා වැළඳගෙන ඇඬුවා. அவர் சொன்னாரு, ඔව් කිව්වා. நான் போய்விட்ட பிறகு මම ගියාට පස්සේ சில துருபதேசக்காரர்கள், மந்தையை தப்ப விடாத ஓநாய்கள் வந்து துருபதேசத்தை சொல்லுவார்கள், எச்சரிக்கையாயிருங்கள். සමහර අනාගත බොරු වචනේ කියනව මනුෂ්‍යන් ඔබ ප්‍රවේශම් වෙන්න කියලා ඔව් කිව්වා. உலகம் ஃபுல்லா துருபதேசம் பரவி கொண்டு கிடக்கிறது. මේ ලෝකේ පුරාම දෙවියන් වහන්සේගේ වචනේ වැරදිද කියනවා අය පැතිරෙලා ඉන්නවා. கட்டுக்கதைகள், நிறைய கட்டுக்கதைகளுக்கு சாய்ந்து போனார்கள் நிறைய பேர். பைபிளை வந்து படிக்கிறதே கிடையாது. இப்போ බයිබලේ කියවන්නේ නැහැ, මනුෂ්‍යගේ බොරු වචන වලට රැවටිලා සිටිනවා. பைபிள் படிக்க தேவையில்ல, ஜெபமும் பண்ண தேவையில்ல, உபவாச ஜெபம் அவசியம் தேவையே கிடையாது, முழுவதும் ஜெபம் தேவையில்லைன்னு சொல்லி துருபதேசங்கள் பரவி கொண்டு கிடக்கிறது. යාඥාව අවශ්‍ය නැහැ, බයිබලේ කියවන්නට අවශ්‍ය නැහැ, නිරාරව ඉන්න අවශ්‍ය නැහැ කියලා මේ කාලවල දෙවියන් වහන්සේගේ වචනය බොරු විදියට මනුෂ්‍යයන් කියවනවා. அற்புதங்கள் எல்லாம் ஒண்ணும் கிடையாது, அதெல்லாம் இயேசு கிறிஸ்து போயிட்ட பிறகு கிடையாது, இப்பெல்லாம் ஒன்னும் அற்புதம் கிடையாதுன்றான். ආස්කම් මොකුත් නැහැ, යේසුස් වහන්සේ ගියාට පස්සේ ඒ කිසිම දෙයක් නැහැ කියලා කියනවා. இதான் துருபதேசம். මේක තමයි දෙවියන් වහන්සේගේ වචනේ බොරුවට කියනා වූ දේවල්. இயேசு கிடையாது, பரிசுத்தாவி கிடையாது, பிதா தான்றான் ஒரு டீம். යේසුස් වහන්සේ නැහැ, සුද්ධාත්මයන් වහන්සේ නැහැ, පියාණන් වහන්සේ පමණයි කියලා කියනවා. பிதா கிடையாது, பரிசுத்தாவி கிடையாது, இயேசு மட்டும் தான்றான் இன்னொருத்தன். පියාණන් වහන්සේ නැහැ, සුද්ධාත්මයන් වහන්සේ නැහැ, යේසුස් වහන්සේ පමණයි කියලා සමහර අය කියනවා. பிதா கிடையாது, இயேசு கிடையாது, ஆவியானவரே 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 இன்னொரு டீம். තවත් කණ්ඩායමක් කියනවා පියාණන් වහන්සේ නැහැ, යේසුස් වහන්සේත් නැහැ, සුද්ධාත්මයන් වහන්සේ පමණයි කියලා කියනවා. கர்த்தருடைய வேத உபதேசம் என்ன? දෙවියන් වහන්සේගේ වචනේ කියලා තියෙන්නේ මොකද්ද? பிதாவானவர் இயேசுவை இந்த பூமிக்கு கொடுத்தார். පියාණන් වහන්සේ යේසුස් වහන්සේව මේ පොළොවට දුන්නා. இயேசு கிறிஸ்து மனுக்குலத்திற்காக தன் ஜீவனையே கொடுத்தார். යේසුස් වහන්සේ මිනිස්සු උදෙසා තමන්ගේ ජීවිතේ පූජා කළා. தன்னுடைய பரிசுத்தமான ரத்தத்தை கொடுத்தார். උන්වහන්සේගේ සුද්ධ ලේ වැගිරුවා. உயிர் தெழுந்து பரலோகம் போய் சேர்ந்த பிறகு பரிசுத்த ஆவியானவரை கொடுத்தார். උත්තාන වෙලා ස්වර්ග රාජ්‍යයට ගිහිල්ලා උන්වහන්සේ සුද්ධාත්මයන් වහන්සේව දුන්නා. பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர். පියාණන් වහන්සේ, පුත්‍රයන් වහන්සේ, සුද්ධාත්මයන් වහන්සේ. இதுக்கு மேல நான்காவது யாரும் கிடையாது. හතරවෙනිට කවුරුත්ම නැහැ. அதனால இயேசு சீக்கிரம் வரப்போகிறார். යේසුස් වහන්සේ විගසින් එන්නට යනවා. அவருடைய வருகைக்கு ஆவலோடு காத்திருக்கிறவர்கள் பாக்கியவான்கள். උන්වහන්සේ ගීමට බලාපොරොත්තුෙන් සිටින මනුෂ්‍යයන් භාග්‍යවන්තයි. அதற்கு தேவைதான் நம்முடைய ஆத்மா வாழணும், பரிசுத்தமா நம்ம வாழ்க்கை இருக்கணும்னு சொல்லி பேசுறோம், போதிக்கிறோம். ඒකට අවශ්‍ය අපි සුද්ධකමින් ජීවත් වෙන්න ඕනේ. ඒක තමයි අපි දේශනා කරන්නේ. மனதார சத்தியத்தை போதிக்கணும். අවංකකමින් දෙවියන් වහන්සේගේ වචනේ ප්‍රකාශ කළ යුතුයි. யோவான் 18:37 இயேசு சொல்கிறார், යෝහන් 18:37 යේසුස් වහන්සේ කියනවා, சத்தியவான் எவனும் என் சத்தத்தை கேட்கிறான். சத்தியவான் ධර්මිෂ්ඨයා උන්වහන්සේගේ වචනේ අසනවා. என் சத்தத்தை கேட்கிறான். මාගේ අඬ අසනවා. என் சத்தத்துக்கு செவி கொடுக்கிறான். මාගේ අඬට ඔව් ඇහුම්කන් දෙනවා. அப்படி கர்த்தரை உறுதியாக பற்றி கொள்ளுகிறவர்கள் பாக்கியவான்கள். இடையிலே துருபதேசங்களை நம்பவே கூடாது. එහෙම දෙවියන් වහන්සේ තදින් අල්ලගන්නව මනුෂ්‍ය භාග්‍යවන්තයි. யோசித்து பாருங்க. ඔබ කල්පනා කරලා බලන්න. வசனத்திற்கு முக்கியத்துவம் கொடுங்க. වචනයට ඔබ ප්‍රථම තැන දෙන්න. The word of God is only authority to our life. கர்த்தருடைய வார்த்தை தான் நமக்கு ஆதாரம்.
උන්වහන්සේගේ වචනේ තමයි අපට ஆகாரம் ஆதாரம் எல்லாமே. කෑම. උන්වහන්සේගේ වචනේ තමයි අපිට ආහාරය. வாசிக்கிறீங்களா தினந்தோறும்? ඔබ වචනේ කියවනවද හැමදාම? ஹீலிங் பிரேயர் என்று இந்த நோட்டீஸ் பார்த்தனா இந்த கூட்டத்தை பற்றி. සුව කිරීමේ දේවමය කියලා මම නොටිස් එක බැලුවා මේ රැස්වීමට. கட்டாயம் நீங்கள் விசுவாசித்தால் அற்புதத்தை பெற்றுக்கொள்வீர்கள். ඔබ විශ්වාස කරනවා නම් ඔබ ආස්කම ලබා ගනිවි. தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. දෙවියන් වහන්සේට කරන්න බැරි කිසිම දෙයක් නැහැ. எத்தனையோ அற்புதங்கள் எங்கள் வாழ்க்கையில இயேசு செய்து கொண்டிருக்கிறார் இன்று வரைக்கும். අද දවස් දක්වා දෙවියන් වහන්සේ බොහෝ අහස්කම් අපගේ ජීවිතේ කරලා තිබෙනවා. எத்தனையோ அற்புதங்கள் எங்கள் ஊழியத்தின் மூலமாக ஆண்டவர் இன்றைக்கும் செய்து கொண்டிருக்கிறார். අපගේ සේවය තුලින් බොහෝ ආස්කම් උන්වහන්සේ අද දවස් දක්වා කරගෙන සිටිනවා. மரண தருவாயில் இருந்த எத்தனையோ பேர் இயேசு சுகமாக்கி இப்ப கூட உயிரோட எங்க ஊர் பக்கம் இருக்கிறார். මරණ ආසන්නයේ සිටපු බොහෝ දෙනෙක්ව දෙවියන් වහන්සේ සුවය දීලා අද දවස් දක්වා උන්ව ජීවත් කරවලා තිබෙනවා. அவர்கள் கிறிஸ்தவர்கள் கூட கிடையாது, கிறிஸ்தவர் அல்லாத மக்கள். ඔවුන් දෙවියන් වහන්සේ වඳුරන්නේ නැති මනුෂ්‍යයන්. இப்ப கூட எங்களை பார்த்தா ஐயா இயேசு பகவான் ஊழியத்தை நல்லா போய் செஞ்சுட்டு வாங்கன்றாங்க. දැනුත් යේසුස් වහන්සේගේ මෙහි කරෝ ඔබ ගිහිල්ලා සේවය කරලා එන්න කියලා අපිට කියනවා. அற்புதங்கள் ஏராளம் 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 இயேசு செய்து கொண்டே இருக்கிறார். යේසුස් වහන්සේ බොහෝ ආස්කම් කරගෙන සිටිනවා. அது இயேசு உங்களுக்கும் செய்ய வல்லவராய் இருக்கிறார். ඒ යේසුස් ඔබටත් කරන්නට උන්වහන්සේ බලවන්තව සිටිනවා. இயேசு சொல்லுகிறது என்ன? යේසුස් වහන්සේ කියන්නේ මොකක්ද? நீ விசுவாசித்தால் ඔබ විශ්වාස කරනවා නම් தேவனுடைய மகிமையை காண்பாய். දෙවියන් වහන්සේගේ මහිමය ඔබ දකි. நீங்கள் விசுவாசித்தால் ඔබ විශ්වාස කරනවා නම් அற்புதங்களை பெறுவீர்கள், අහස්කම ඔබ ලබා ගනිවි. அதிசயங்களை காண்பீர்கள். අහස්කම ඔබ දකිවි. டாக்டர்களால் கைவிடப்பட்ட பல ஆண்டு வியாதிகள் கூட இயேசுவால் ஒரே நொடியிலே சுகமாக முடியும். වෛද්‍යවරු අත්හැරපු සියලු රෝගී දෙවියන් වහන්සේට එක තප්පරයක ඔබ සුව කරන්නට පුළුවන්. தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. දෙවියන් වහන්සේට කරන්න බැරි කිසිම දෙයක් නැහැ. தேவன் தம்முடைய பிள்ளைகளுக்கு வைத்திருக்கின்ற ஆசீர்வாதங்களை දෙවියන් වහන්සේ තමන්ගේ දරුවන්ට තබලා තියෙනවා ආශිර්වාද. கண் காணவில்லை, අපගේ ඇස් දැක්කේ නැහැ. காது கேட்டதில்லை, අපගේ ඒක කන් වලට ඇහිලා නැහැ. அவைகள் மனிதனுடைய இருதயத்திலே தோன்றவும் இல்லை. මනුෂ්‍යන්ගේ අදවතේ ඒක ඔවුන් සිතලා බලලවත් නැහැ. யோபு சொல்லுகிறார், ஆராய்ந்து பார்க்க முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் கர்த்தர் செய்கிறார். යෝබ්තුමා කියන උන්වහන්සේ මහත් බලවන්ත දේවල් කරනවා, අපි සිතා ගන්න බැරි දේවල් කරනවා කියා. ஒரு குழந்தை போல விசுவாசிக்கணும். පොඩි දරුවෙක් මෙන් ඔබ විශ්වාස කරන්න. நம்பி அவரை நம்பி அவர் கையில நம்மள அப்படியே ஒப்பு கொடுத்துறணும். උන්වහන්සේව විශ්වාස කරලා අපිව උන්වහන්සේට බාර කරන්නට ඕන. இந்த குழந்தைகளை அப்படி மேல தூக்கி தூக்கி போட்டு பிடிப்பாங்க, பாத்துருக்கீங்களா? කුඩා දරුවන්ව උඩ දාලා දාලා අල්ලනව නේද? බලලා තියෙනවද? அது பயப்படவே பயப்படாது. ඒ දරුවා බය වෙන්නේ නැහැ. அதுக்கு நம்பிக்கை நம்மள கீழே விட்டுற மாட்டாங்க. ඒ දරුවා විශ්වාස කරනවා අත්තරින් නැහැ කියන එක. ஒரு 300 பேருக்கு மேல ஃளைட்ல ஆகாயத்துல பறந்து போயிடுறாங்க வெளிநாட்டுக்கு. ෆ්ලයිට් එකේ 300 දෙනෙක් විතර ෆ්ලයිට් එකේ යනවා උඩ. கட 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 கடன்னு ஃளைட் ஆடுது. ඒ ෆ්ලයිට් එක එල්ලෙන විට எல்லாரும் பயப்படுறாங்க. හැමෝම බය වෙනවා. எல்லாரும் அவ்வளவுதான் இன்னைக்கு நம்ம வாழ்க்கைன்னு பயந்துட்டாங்க. එච්චර අපේ ජීවිත ඉවරයි කියලා උන් බය වෙනවා. ஒரு சின்ன பெண்மணி ஒண்ணுமே பயப்படல. පොඩි දරුවෙක් ඒ දරුවා බය වුණේ නැහැ. வழக்கம் போல உட்கார்ந்து இருக்குது. සුපුරුදු පරිදි ඒ දරුවා වාඩි වෙලා හිටියා. ஒரு தாத்தா கேக்குறாரு, සීයා කෙනෙක් ඒ දරුවගෙන් ඇහුවා, இப்படி பிளைட் ஆடுது அதிர்து எல்லாரும் உயிருக்கு பயப்படுறாங்க, உனக்கு பயமே இல்லையா? ඒ සීයා ඇහුවා මේ ෆ්ලයිට් එක එල්ලෙනවා ඔක්කොම බය වෙලා ඉන්නවා, ඔබට බය නැද්ද කියලා. அந்த சிறு பெண் சொன்னால், ඒ කුඩා දරුවා කිව්වා எனக்கு பயமே இல்லை. මට බයක් නැහැ. ஏன் அப்படி சொல்லுகிறாய்? ඇයි එහෙම කියන්නේ? தாத்தா கேட்டார். ඒ සීයා ඇසුවා, பிளைட் ஓட்டுறது எங்க அப்பா. ඒ ෆ්ලයිට් එක ගෙන යන්නේ මගේ පියා. ஹalleluya. හalleluya. நம்ம வாழ்க்கை பயணத்தை நடத்துவது நம்ம அப்பா இயேசு. අපගේ ජීවිතයේ ගමන අපව ගෙනියන්නේ යේසුස් වහන්සේ. ஆடும் அதிரும் சிதறும், சிதறாது, அதிர்ச்சிகள் வரும், ஆனா கர்த்தர் நம்மை கைவிட மாட்டார். ප්‍රශ්නේ ඒ දෙවියන් වහන්සේ අපව අත්හරින්නේ නැහැ. ஒருபோதும் கர்த்தர் நம்மை கைவிட மாட்டார். දෙවියන් වහන්සේ කවදාවත් අපව අත්හරින්නේ නැහැ. விசுவாசிக்கிறீங்களா? ඔබ විශ්වාස කරනවද? ஒரே ஒரு கண்டிஷன் ஏசப்பா சொல்றார். එකම එක කොන්දේසියක් යේසුස් වහන්සේ කියනවා. உன் ஆத்துமா பரிசுத்தமா வாழணும் மகனே மகளே. ඔබගේ ආත්මය සුද්ධව ජීවත් වෙනවද? பரிசுத்தத்தை தவிர வேற எதுவும் அதுல வாழக்கூடாது. සුද්ධකම අර ඒකේ කිසිම දෙයක් ජීවත් වෙන්නට ඕන නැහැ. இரண்டாவது சத்தியத்துல நடக்கணும். දෙවෙනි එක සත්‍යතාවයේ තුල
ඇවිදින්නට ඕන. நமக்கென்று ஒரு பாதை இருக்கிறது. අපටම කියලා මාර්ගයක් තියෙනවා. அதுவே சத்தியத்தின் பாதை, கல்வாரி பாதை, இயேசுவின் அன்பின் பாதை. ඒක තමයි කල්වාරි මාර්ගය, යේසුස් වහන්සේගේ මාර්ගය. அதை விட்டுட்டு கட்டுக்கதைகளை நம்பி சாய்ந்து போய் கடைசியில நரகத்துல போய் வேதனைப்படக்கூடாது. ඒක අත්හැරලා බොරු වචන විශ්වාස කරලා ගිහලා නිරේට වැටෙන්නට එපා. நீதிமொழிகள் 19:2 இப்படி நாம் படிக்கலாம். Proverbs 19:2. හිතෝපදේශ 19:2. ஆத்துமா அறிவில்லாமல் இருப்பது நல்லதல்ல. ආත්මය නුවණ නැතුව සිටින එක යහපතක් නොව. கால் துரிதமானவன் தப்பி நடக்கிறான். වේගෙන් ඇවිදින එක්කෙනා ඒ කියන්නේ ඒක මාර්ගයේ වැරදිලා ඌ යනවා. என்னால இதெல்லாம் கடைபிடிக்க முடியாது, அவ்வளவுதான் என் இஷ்டம், அதான் தப்பி நடக்கிறான். මට මේවා පිළිපදින්න බෑ කියලා තමන්ගේ කැමැත්තට යනවා. இயேசு என்ன சொல்கிறார்? යේසුස් වහන්සේ මොකද්ද කියන්නේ? மகனே, எனக்காக நீ பரிசுத்தமாய் வாழ ஆசையா? පුතා නුඹ මං වෙනුවෙන් සුද්ධකමින් ජීවත් වෙන්න ඔබ කැමතිද? எனக்காக ஏதாவது ஊழியம் செய்ய ஆசையா? මා උදෙසා සේවය කරන්නට ඔබ කැමතිද? இயேசு அழைக்கிறார். பிரேயர் இந்த இதுல சேர்ந்து என்னுடைய ஊழியத்தில் நீ பங்கு பெற்று நீ என்னுடைய நாமத்தை மகிமைப்படுத்த ஆசையா? යේසුස් කැඳවයි සේවයට ඔබ බැඳිලා මා උදෙසා සේවය කරන්නට ඔබ කැමතිද? வெற்றியுள்ள வாழ்க்கை வாழ ஆசையா? ජයග්‍රහණ ජීවිතයක් ජීවත් වෙන්නට ඔබ කැමතිද? சாட்சியாக வாழ ஆசையா? සාක්ෂිමත් ජීවිතයක් ජීවත් වෙන්නට ඔබ කැමතිද? நான் உனக்கு உதவி செய்கிறேன். මම නුඹට උදව් කරන්නම්. நல்ல காரியத்துக்கு இயேசு கிறிஸ்து கண்டிப்பா உதவி செய்வார். යහපත් දේවල් වලට යේසුස් වහන්සේ අනිවාර්යෙන් උදව් කරයි. என்னால பரிசுத்தமா இருக்க முடியல, මට සුද්ධකම ජීවත් වෙන්න බෑ. என்னால சினிமா பார்க்காம இருக்க முடியல, මට සිනමා බලන්න නැතුව ඉන්න බෑ. என்னால நைட்டு 2:30 மணி வரைக்கும் செல்போனை நோண்டாம இருக்க முடியல, මට පාන්දර 2 වෙනකම් ෆෝන් එක මේ බලන්න නැතුව ඉන්න බෑ. அந்த பொண்ணை பார்க்காம இருக்க முடியல, ඒ ගෑන් ළමයා බලන්න නැතුව ඉන්න බෑ. ஐயோ அந்த பையனை பார்க்காம இருக்க முடியல, ඒ කොල්ලව බලන්න නැතුව ඉන්න බෑ. அப்ப ஐயோ கொஞ்சமானா போன்ல பேசினாதான் ஒரு திருப்தி, පොඩක් ෆෝන් එකේ කතා කළොත් තමයි මට සතුටක්. பாய் ஃப்ரெண்ட் ரொம்ப முக்கியம் எனக்கு, මගේ බොයිෆ්‍රෙන්ඩ් මට අවශ්‍යයි. இதுதான் எனக்கு இதை விட முடியலன்னு சொல்றீங்களா? මට මේක අත්හරින්න බෑ, මට මේම තමයි ඉන්න පුළුවන් කියලා ඔබ කියනවද? இயேசு சொல்லுவார், நீ அப்படியே போ. යේසුස් වහන්සේ කියයි එන ඔබ ඕමම යන්න. அப்படியே பட்டம் கூட அப்பா நான் உங்ககிட்ட வந்துடுறேன், எனக்கு இதெல்லாம் வேண்டாம்னு சொன்னா பரவாயில்ல, ஏத்துக்குவாரு. එවැනි කෙනෙක් අප තාත්තේ මම ඔබ ගාවට එන්නම් කියොත් උන්වහන්සේ පිළිගනී. உட முடியாதுன்னா அவர் என்ன செய்ய முடியும்? අත්හරින්න බෑ නම් උන්වහන්සේට මොකුත් කරන්න බෑ. நீ விட முடியாது என்று சொன்னா அவர் விட்டுருவாரு. නුඹට අත්හරින්න බෑ කියලා නුඹ කියනවා නම් උන්වහන්සේ අත්හරි. உம்மை விட மாட்டேன் என்று சொன்னால் தான் அவர் நம்மை விட மாட்டார். ඔබව අත්හරින්නේ නැහැ කියලා අපි කියනවා නම් උන්වහන්සේ අත්හරින්නේ නැහැ. இயேசு கிறிஸ்து நமக்கு ஒரு இனிய நண்பராக, அப்பாவாக, அம்மாவாக, நல்ல போதகராக இருக்கிறார். යේසුස් වහන්සේ අපට යහපත් මිත්‍රයෙක්, අම්මා තාත්තා හැටියට උන්වහන්සේ අප සමගම ඉන්නවා. எந்த மதத்திலாவது அவங்க அண்ணமரை சாமிய அப்பா கூப்பிடுறாங்களா பாத்தீங்களா? මොනම ආගමකවත් තමන්ගේ දෙවිවරුන්ට අප්පා කියලා තාත්තා කියලා කතා කරනවද? எல்லாமே கட்டுக்கதை, கற்பனை, முடியாது, கூப்பிட முடியாது. ඒ ඔක්කොම මනං කල්පිතයි. ඒම අඬ ගන්නට බෑ. சிக்கல்கள், அதை ஆராய்ச்சி பண்ணோம்னா டவுட் தான் வரும். ඒක සෝදිසි කරන්න ගියොත් ඒක සැකේ තමයි ගොඩක් ඇති වෙන්නේ. ஆனா இயேசு சொல்றாரு, என்ன ஒரு தடவை 10 தடவை 100 தடவை அப்பான்னு கூப்பிடு மகனே மகனே என்று ஆசையாய் காத்திருக்கிறார். යේසුස් වහන්සේ ආශාවෙන් බලාගෙන සිටින උන්වහන්සේට තාත්තා කියලා අඬ ගසනකම් அப்பா பிதாவே என்று கூப்பிடத்தக்க புத்திர சுவிகாரத்தை நாம் கொடுத்தார். අබ්බා පියාණනි කියලා අඬ ගසන්නට පුළුවන් ඒ පුත්‍රභාවය උන්වහන්සේ අපට දීලා තිබෙනවා. ஒளியிலே வாசம் பண்ணுகிற மகா பெரிய தேவன், யாருமே நெருங்க முடியாத நிலைமையிலே நம்ம கிடக்கிறோம். ஆனால் அவரை பார்த்து அப்பா என்று அழைக்கிற உரிமையை ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிறார். කවුරුත් යන්න බැරි ඒ ආලෝකේ ජීවත් වෙන්නා වූ ඒ ਸਰව බලදාර දිව්‍යන් වහන්සේ තාත්තේ කියලා අපි අඬ ගසනකම් උන්වහන්සේ බලාගෙන සිටිනවා. கடைசியா பாருங்க, லூக்கா 21:19 இயேசு சொல்லுகிறார். லூக்கா 21:19 ලූක් 21:19 உங்கள் பொறுமையினால் ඔබගේ ඉවසිල්ලෙන් உங்கள் ஆத்துமாக்களை காத்துக் கொள்ளுங்கள். ඔබගේ ආත්මය ඔබ ආරක්ෂා කරන්න. பொறுமை தேவை. ඉවසීම අවශ්‍යයි. கொஞ்சம் ஜஸ்ட் ஃபிளாஷ்பேக், கொஞ்சம் பேர் தான் நம்ம இருக்கிறோம், யாருக்கும் சொல்ல வேணாம். மௌனமாவே ஜஸ்ட் ஃபிளாஷ்பேக் பிரசங்கத்தை கேட்டுக்கிட்டு பொறுமை தவறின எத்தனை சந்தர்ப்பங்கள் நாம் அநேக ஆசீர்வாதங்களை இழந்து விட்டோம். අපි බලමු අපි ඉවසිල්ල නැති නිසා අපි කොයිතරම් ආශිර්වාද අයිමි කරලා තිබෙනවද?
ஆனாலும் ஆண்டவர் கிருபையாய் நம்மை மன்னித்து நேசிக்கிறார். ඒත් උන්වහන්සේගේ කරුණාවෙන් අපට සමාව දීලා අපට උන්වහන්සේ ප්‍රේම කරනවා. தவறி விட்டாலும் அப்பா நான் தவறிட்டா என்ன மன்னிக்கன்னு கேட்டா மன்னிக்க தயை பெருத்திருக்கிறார். අපිට වැරදුනත් ස්වාමිනී මට සමාව දෙන්න කියලා කියන විට අපට සමාව දෙන්න උන්වහන්සේ බලවන්තයි. உங்க பொறுமையினால் உங்கள் ஆத்துமாக்களை காத்துக்கொள்ளும். ඔබගේ ඉවසීමෙන් ඔබගේ ආත්මය ඔබ ආරක්ෂා කරන්න. உங்கள் அன்பினாலே உங்கள் ஆத்துமாக்களை காத்துக்கொள்ளும். ඔබගේ ප්‍රේමයෙන් ඔබගේ ආත්මය ඔබ ආරක්ෂා කරන්න. இயேசு கிறிஸ்து நமக்கு அன்பின் பிரமாணத்தை தான் வைத்திருக்கிறார். යේසුස් වහන්සේ අපට ප්‍රේමයේ වචනේ පොරොන්දුව තම givisuma තමයි උන්වහන්සේ දීලා තිබෙන්නේ. வேதம் சொல்லுகிறது அவருடைய கட்டளைகள் கடினமானவைகள் அல்லவே. උන්වහන්සේගේ අණ අපට ඒක අමාරු දෙයක් නෙමෙයි. சுலபமானவைகள். ඒක ඊටමත් ලේසි අපිට පිළිපදින්න. பரிசுத்தமாய் வாழ்வது சுலபமானது கர்த்தர் வைத்திருக்கிறார். සුද්ධකමින් ජීවත් වෙන්නට අපිට ලේසි. பாவ வாழ்க்கை தான் ரொம்ப கஷ்டம். පාපය කරන එක ඒ ජීවිතේ තමයි අමාරුම දේ. மனசாட்சி வாதிக்கும். අපගේ ඊට දෝෂාරෝපණය කරයි. நம்ம ஆத்துமா கூக்குரலிடும். අපගේ ආත්මය මොරගසයි. பரிசுத்தமா வாழ்ந்து பாருங்க, நம்ம யாருக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்ல. மகிழ்ச்சியோடு இந்த உலகத்துல வாழ்ந்து முடிக்கலாம். සුද්ධකමින් ඔබ ජීවත් වෙලා බලන්න අපි කාටවත් බය වෙන්න ඕනේ නැහැ. அந்த பரிசுத்த பாதை தான் ஆண்டவர் விரும்புகிறார். ඒ සුද්ධකමේ මාර්ගය තමයි දෙවියන් වහන්සේ කැමති වෙන්නේ. இயேசு சொல்லுகிறார் கோபமே படக்கூடாது, அன்பா இருக்கணும்ன்றார். යේසුස් වහන්සේ කියනවා කෝප වෙන්න එපා, ප්‍රේමෙන් ඉන්න කියලා. பவுல் கொஞ்சம் சலுகை கொடுக்கிறாரு. சலுகை පවුල් තුමාට என்ன சலுகை தெரியுமா? கோபப்பட்டுக்கோ ஆனா பாவம் செய்யாத. ඔබ කෝප වෙන්න, හැබැයි ඔබ පාපය කරන්නට එපා. நீங்கள் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதீர்கள். ඔබ කෝප වුණත් පව් නොකරන්න. கொஞ்சம் அவங்களுக்கு நம்ம கோபப்படுறதுல நியாயம் இருக்குதுன்றதை காட்டுறதுக்கு, ஆமா அவர் கோபப்படுறதுல நியாயம் இருக்குதுன்னு அவங்க யோசிக்கணும். அப்படிதான் கோபப்படணும். லிமிட் 5% தான் கோபப்படணும். 100% வந்துடக்கூடாது. කෝප වෙන්නට හේතුවක් තියෙනවා නම් ඒක 100%යි. ஒரு நடந்த நிகழ்ச்சி சொல்லி பிடிக்கலாம். ඒක සිද්ධියක් කියලා මම නිම කරන්න. அம்மையார் சொன்ன நேரம் முடிஞ்சிருச்சு. இது கிரேஸ் பீரியட். வெளியூர்ல இருந்து வந்தா ஒரு 2-3 நிமிஷம் எக்ஸ்ட்ரா எடுப்பாங்க. පිට රටින් ආවා නම් විනාඩි 5ක් 10ක් වැඩිපුර ගනියි. எனக்கு ரொம்ப நாளா ஜெயிலுக்கு போறதுக்கு ஆசை. මට ඉරගෙදර යන්නට ගොඩාක් ආසයි. கர்த்தர் வாய்க்க பண்ணினார். උන්වහන්සේ මට අවස්ථාවක් දුන්නා. பெங்களூர்ல அகராகரன்னு ஒரு இடம், பெரிய சிறைச்சாலை. அதுல இருக்கிறவங்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்க ஒரு பர்மிஷன் கிடைச்சது. அப்படி கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். எனக்கு கிடைச்சது. බැංගලූරු වල හිරගෙදරකට සුභාරංචි කියන්නට මට දෙවියන් වහන්සේ අවස්ථාවක් දුන්නා. குறிப்பிட்ட தேதியில இந்த நேரத்துல வந்து ஆஜராகணும்னு சொல்லிட்டாங்க. මට දිනයක් වෙලාව දීලා තිබුණා ඒ වෙලාවට එන්න කියලා. நானும் இன்னொரு பாஸ்டரும் அங்க போயிட்டோம். මමත් තවත් දේවගැතිතුමේ එක්කගෙන මම ගියා. பைபிள் தவிர மீதி நம்ம கிட்ட இருக்கிறது எல்லாத்தையும் வாங்கி வச்சுக்குவாங்க. බයිබලේ හැර අපි ළඟ තියෙන අනිත් සියලු බඩු ඒගොල්ලෝ බාරයට ගන්නවා. செல்போனு, மணி பர்ஸ், வாட்ச், மற்ற நோட்டு கிட்டு எல்லாம் பேப்பர். பைபிளுக்குள்ள எதுனா பேப்பர் இருந்தா கூட அதை வச்சுக்குவாங்க. අපගේ ඔරලෝසුව පෑන තියෙනවා සියලු දෙයක්ම අරගන්නවා බයිබලේ හැර. பைபிள் மட்டும் கொண்டு போகணும். බයිබලේ විතරක් අරගෙන යන්නට පුළුවන්. கையில ஒரு சீல் போட்டுருவாங்க. திருப்பி வர்ற வரைக்கும் அது அழியாம பாத்துக்கணும். සීල් එකක් දානවා අපි ඒක එළියට එනකම් මැකෙන්නේ නැතුව බලා ගන්නට ඕන. பெண்கள் சிறைச்சாலைக்கு போக கூடாது, ஆண்கள் பகுதிக்கு அனுப்பிவிட்டாங்க. කාන්තාවන් ඉන්න පැත්තට යන්න බෑ, පිරිමියා ඉන්න පැත්තට යන්න කිව්වා. பெண்கள் காந்தா. ஓ, பெண்களுக்கு காந்தாவா? நம்ம தமிழ்நாட்டிலே காந்தான்னு தான் இருக்கிறாங்க நிறைய பேர். சரி, இருக்கட்டும். 200 பேர் அண்டர் கிரவுண்ட்ல உட்காந்து இருக்கிறாங்க, காத்திருக்கிறார்கள். நாங்க வர்றோம்னு தகவல் போயிருக்குது. අපි එනකම් 200 දෙනෙක් වගේ අපි එනකම් බලාගෙන හිටියා. 2 மணி நேரம் டைம் கொடுத்தாங்க. පැය දෙකක් අපිට කාලයක් දුන්නා. இயேசு வருகை பற்றி, பரலோகத்தை பற்றி பேசுறேன். යේසුස් වහන්සේ ගැන, ඊමේ ගැන සහ ස්වර්ග ராஜ்‍ය ගැන මම කතා කළා. 2 மணி நேரம் பேசணும்னா அப்ப எவ்வளவு பேசியிருப்போம் பாருங்க. පැය දෙකක් කතා කළා. ஆல்டர் கால் கொடுக்குறேன், முன்னாடி வந்து கண்ணீரோடு தாரதாரையா கண்ணீர் விட்டு, ஏசப்பா நான் பாவி, என்ன தூக்கிலிட்டாலும் நான் உங்ககிட்ட வந்து சேரணும், இந்த ஐயா பேசின வார்த்தை நான் நம்புறேன் அப்படி அழுறான். මම කැඳවීම දෙනකොට ඉතියව මනුෂ්‍යයන් ස්වාමීනි මම පව්කාරයෙක් කියලා අඬලා ඔම බාර කළා. ஆர்டிஏ டைம்ல 200 பேர் ரட்சிக்கப்படுறாங்கன்னா எனக்கு எவ்வளவு பெரிய சந்தோஷம். 200 දෙනෙක් ගැලවීම ලබනවා කියන්නේ මට ඉතාමත් සතුටු දෙයක්. ஜீவ புஸ்தகத்துல அவ்வளவு பேர் எழுதப்பட்டது. ජීවන පොතේ සියලු දෙනාගේ නම ලියනු ලැබුවා. என்ன கொடுக்கப்பட்ட செய்தி, ஆல்டர் கால், அப்படி கர்த்தர் கிரியை செய்தார். දුන්නා වචනය, කැඳවීම, ඒ ස්ථානයේ දෙවියන් වහන්සේ ක්‍රියා කළා. எல்லா அதிகாரிகள் எல்லாம் வந்துட்டாங்க.
නිලධාරිවරුන් ඒ ස්ථානෙට ආවා. ஒருத்தர் சொல்றாரு 2 மணி நேரம் ஆயிடுச்சு நிறுத்த சொல்லுங்கன்றாரு. එක්කෙනෙක් කියන පැය දෙකක් වුණා දැන් නවත්තන්න කියලා. அவர் அதிகாரி சொல்றாரு இல்ல இல்ல இது ரொம்ப சீரியஸ் மேட்டர் அப்படியே விட்டுருங்க கொஞ்ச நேரம்ட்டாங்க. ඒ නිලධාරිවරයා කිව්වා නෑ නෑ තව ටිකක් කරපු දෙන් එහෙම අත්හරින්න කියලා. கூட்டம் முடிஞ்சதும் சாட்சி சொல்றாங்க பாருங்க ஒவ்வொருத்தரும் இயேசு என்ன ரட்சித்தார், இன்னைக்கு நான் மரித்தாலும் ஏசப்பா கிட்ட இருப்பேன் அப்படி சொல்றாங்க எல்லாரும் சாட்சி. මීටිම ඉවර වුණාට පස්සේ ගොඩාක් අය එලා සාක්ෂි කිව්වා මම ගැලවීම ලැබුවා මම මැරුණත් යේසුස් වහන්සේ ළඟට යයි කියලා. என் ஆத்மாவில் ஒரு பரம திருப்தி. මගේ ආත්මයට තෘප්තිකමක් දැනුණා. கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணினேன். දෙවියන් වහන්සේට ස්තුති කළා. சின்ன ஒரு ஆய்வு நடத்தினேன், ஒரு ஆராய்ச்சி கேட்டேன், ஒருத்தரையும் கேட்டேன். එතන ඉන්න අයගෙන් මම ප්‍රශ්න කළා. நீங்க என்ன தப்பு பண்ணிட்டு இங்க வந்தீங்க, எதுக்காக நீங்க வந்தீங்க? මම ඒවා ඔයගොල්ලෝ මොන වැරදිද කරලා මේ ස්ථානෙට ආවේ தெரிஞ்சுக்கிறதுக்காக. දැනගන්න. ஒருத்தரும் சொன்னது என்ன தெரியுங்களா? එතන කියපු දේවල් නම් முக்கியமான காரியம் கவனிங்க. ඉතාම වැදගත් දේවල්. கொஞ்சம் பொறுமையா இல்லாத போயிட்டாயா. මට ඉවසීම නැති වුණා. அப்படி வீட்டுல இருந்து அப்படி டீ குடிக்கிறதுக்கு வெளியே போயிட்டு இருந்தா இந்த மாதிரி பிரச்சனை வந்திருக்காதியா? ඒ කියන්නේ එළියට තේ බොන්නට ගියේ නැත්නම් ඒ වගේ ප්‍රශ්නයක් එන්නේ නැතුව ඇති. கோபத்தை ஆரம்பத்திலே நிறுத்தி இருந்தா நான் கொலைகாரனா ஆயிருக்க மாட்டாயா. ඒ කෝපය ඒ වෙලේම මම පාලනය කරගත්තා නම් ඒ මිනිමරම මම කරන්නේ නැහැ. என் மனைவி கோபமா பேச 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 எனக்கு ஓவரா வந்துச்சு, பக்கத்துல இருந்த கத்தி எடுத்து வெட்டி விட்டேன். මගේ බිරිඳ කෝපෙන් කතා කරන්න මට ඉවසීම නැතුව ළඟ තිබෙන පීආරා මම කැපුවා. நடுவாரி எடுத்து போட்டு அடிச்சிட்டேன். ராடு இரும்பு அயன் ராடு. මේ යකඩ පොල්ලක් අරන් ගැව්වා. தண்ணீர் போட்டு அமுக்கிட்டேன். වතුරට දාලා එබුවා. தூங்குறப்ப மண்டை மேல போட்டு அடிச்சிட்டேன். නිදාගෙන ඉන්නකොට මේ ඔලුවට ගැව්වා. அவங்க பண்ண தப்பை ஒத்துக்கினான். ඒගොල්ලෝ කරපු වැරදි ටික ඕම් පිළිගත්තා. மூல காரணம் என்ன? ප්‍රථම හේතුව මොකද්ද? கொஞ்சம் பொறுமையா இல்லாம போயிட்டேன். ඉවසීම නැති වුණ එක. யோசித்து பாருங்க. ඔබ කල්පනා කරලා බලන්න. அதுக்கப்புறம் நான் துக்கத்தோடு வெளியே வந்தேன். ඊට පස්සේ මම දුකින් ඒ ස්ථානෙ පිට වුණා. அப்ப கர்த்தர் நம்மள அற்புதமா காப்பாத்தின்னு வராரு. දෙවියන් වහන්සේ පුදුම විදියට අපව ආරක්ෂා කරනවා. அவங்க கிட்ட இருந்து நான் நிறைய பாடம் கத்துக்கிட்டேன். ඔවුන් තුලින් මම ගොඩාක් පාඩම් ඉගෙන ගත්තා. வார்டன் ஓடியாடுறாரு. එතන ඊටපු වෝඩන් දුවගෙන ආවා. சாப்பிட்டு போங்க ஐயா. කෑම කාලා යන්න. ஜெயில்ல எனக்கு கூட சாப்பாடா? ஜெயில்ல எனக்கு கூட சாப்பாடா? நான் கேக்குறேன். ගෙදර මට කෑමද? ஆமா உங்களுக்கு சாப்பாடு வச்சிருக்கிறோம். ඔව් ඔබට කෑම තියලා තියෙනවා. போட்டு கொடுக்குறாங்க. දාලා දුන්නා. ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஏ கிளாஸ் சூப்பர் காஸ்ட்லி ஃபுட். හොඳ කෑමක් දුන්නා. ஜெயில்ல ඉර ගෙදර. நான் கேட்டேன் எனக்கு மட்டுமா அந்த மாதிரி எல்லாருக்குமா? මම ඒව මට විතරද මේ වගේ කෑම නැත්නම් අනිත් අයටත් දෙනවද කියලා. ஜெயில்ல இருக்கிற அத்தனை பேருக்கும் பெண்கள் சிறைச்சாலையில் கூட இதே சாப்பாடு தான் எல்லாருக்கும். මේ කෑමම තමයි කාන්තා ඉන්නව පැත්තටද හැමෝටම මේ එකම කෑම තමයි කියලා කිව්වා. அப்பதான் யோசித்து இங்கே தங்கிடலாமா? එතකොට මට හිතුණා මේ නවතිලා ඉමුද කියලා. முடியுமா? පුළුවන්ද? பெண்கள் சிறைச்சாலைக்கு போயிட்டு அங்க அவங்க எதனால அங்க வந்தாங்கன்னு கேட்டா அவங்க என்ன சொல்லியிருப்பாங்களோ தெரியல. அதே தான் இப்படி சொல்லியிருப்பாங்க. කාන්තා ඉන්න පැත්තට ගිහිල්ලා ඇයි ඔයගොල්ලෝ මෙතනට ආවේ කියලා ඇහුවනම් ඒගොල්ලෝ මොනවා කියයිද දන්නේ නැහැ. தாங்க முடியலையா? பொறுத்தது இருக்க முடியல. தூயின்னு இருக்கிறப்ப அம்மிகளை தூக்கி போட்டு தலைமையில அப்படிதான் நிறைய நியூஸ் வருது. ඒගොල්ලෝ කියයි දරා ගන්න බෑ ඇඹරුම් ගල අරන් ඔලුවට දැම්ම කියලා. கணவனை 4 பிள்ளைகளை விச வச்சு கொண்டுட்டேன். தமிழ்நாட்டுல வந்து பாருங்க சர்வசாதாரணம் இது. ස්වාමි පුරුෂ දරුවන්ට වහදීලා මැරුවා එම කියලා සාමාන්‍ය දෙයක් වගේ කියයි. நாம் கொலை செய்யாவிட்டாலும் அன்பு செலுத்தாவிட்டால் அல்லது சகோதர சகோதரிகளை பகைத்தால் மனுஷ கொலைபாதகன் என்று வேதம் சொல்லுகிறது. අපි මිනි මරුවේ නැතත් අපි අපගේ සහෝදරයට ප්‍රේම කළ නැත්නම් ඒ මිනි මරුමට සමානයි. அவர்கள் உண்மையாகவே கடைபிடித்து விட்டார்கள், செயல்முறையில கொலை பண்ணி விட்டார்கள். நம்ம உள்ளத்துல நிறைய பேரை கொலை செய்து கொண்டிருக்கிறோம். ඔව් අතින් මරනවා අපි බොහෝ අයව අපගේ හදවතින් අපි මරනවා. யார் மேலேயும் கோபம் இயேசுவை நினைத்து பாருங்கள், யார் மேலேயும் கோபம் இருக்கவே கூடாது. යේසුස් වහන්සේව ඉතලා බලන්න අපි කිසි කෙනෙක් එක්ක තරහා තියාගන්නට එපා. இரவு முழுவதும் தண்ணீர் கொடுக்காம நியாயம் விசாரிச்சாங்க இயேசுவை. ඒ කියන්නේ රෑ තිස්සේ උන්වහන්සේට වතුර පොදක්වත් දෙන්නේ නැතුව
Lord. What happened? Praise the Lord. Hallelujah. Praise the Lord. You check. Hallelujah. Praise. 6 பேர் நியாயம் விசாரித்தார்கள். 6 දෙනෙක් උන්වහන්සේ විනිශ්චය කළා. அண்ணா என்ற ஒரு ராஜா. අන්නා කියනව රජේ. அடுத்து காய்பா. කායිබා කියනව කෙනෙක්. அடுத்து ஆரியர் சங்கம், அதாவது சனகரிப்பு சங்கம், அது ஒரு டீம். ඒක තව කණ්ඩායමක්. அதுக்கு பிறகு பிலாத்து. ඊට පස්සේ පිලාත්. அப்புறம் ஏரோது. ඊට පස්සේ ඒරෝද්. மறுபடியும் பிலாத்து. නැවතත් පිලාත්. இப்படி 6 முறை ராத்திரியெல்லாம் நியாயம் விசாரிக்கப்பட்டு තිස්සේ උන්වහන්සේව ප්‍රශ්න කරලා முடிவிலே இயேசுவை சிலுவையில் அறையும்படி ஒப்பு கொடுத்து விட்டார். අන්තිමට යේසුස් වහන්සේ කුරුසියේ ඇනගසන්නට බාර දුන්නා. இயேசு சிலுவையை தூக்கிட்டு போனாரு. යේසුස් වහන්සේ කුරුසිය උසුලාගෙන ගියා. கல்வாரி மலையில இயேசுவை சிலுவையில் அறைந்தார்கள். කල්වාරි කන්දේදී උන්වහන්සේ කුරුසියට ඇනගැසුවා. அந்த சிலுவையில தொங்கினப்ப சொன்ன முதல் வார்த்தை என்ன? ඒ කුරුසියේ ඉඳලා උන්වහන්සේ කියපු ප්‍රථම වචනේ මොකද්ද? Father, forgive them. They didn't know what they are doing. பிதாவே, இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே. පියාණනි මොවුන්ට සමාව දෙන්න, මොවුන් කරන්නේ මොකද්ද කියන එක උන් දන්නේ නැහැ. இந்த ஒரு வார்த்தை உலகத்தையே உலுக்கி விட்டது. මේ එකම වචනේ මේ ලෝකෙටම ஒரு சாதாரண மனிதன் இப்படி சொல்ல முடியுமா? එක් සාමාන්‍ය මනුෂ්‍යයෙකුට මේ වගේ කියන්න පුළුවන්ද? மெய்யாகவே இவர் தேவனுடைய குமார். සැබවින්ම උන්වහන්සේ දේව පුත්‍රයෙක්. மன்னித்து பாருங்கள், சுகம் தானா கிடைக்கும். ඔබ සමාව දීලා බලන්න, ඔබට සුවය ඉබේටම ලැබෙයි. கணவன் உங்கள் மனைவி குறைய மன்னித்து விடுங்க, குடும்ப வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும். ස්වාමි පුරුෂයාගේ බිරිඳවරුන්ගේ වැරදි දේවල් ඔබ සමාව දීලා බලන්න, ඔබගේ පෞල් ජීවිතය සතුටක් වෙයි. சகோதரி, உங்கள் கணவருடைய தவறை மன்னித்து விடுங்கள், குடும்ப சமாதானமா. සහෝදරය, ඔබගේ ස්වාමි පුරුෂයාගේ වැරදි වලට ඔබ සමාව දෙන්න. එතකොට ඔබගේ පවුල ප්‍රීතියෙන් ඉඳී. உங்கள் வீட்டிற்குள்ள இயேசு வசிப்பார். ඔබගේ නිවස තුළ යේසුස් වහන්සේ ජීවත් වෙයි. முடிக்க மனமின்றி முடிக்கிறேன். ඉවර කරන්න කැමති නෑ, ඒත් ඉවර කරනවා. உங்களுடைய சகல ஆசீர்வாதம், சுகம், பலன், ஆரோக்கியம், ஐஸ்வர்யம் எல்லாவற்றுக்காக என்னுடைய மனைவி இப்ப வந்து ஒரு சின்ன பாட்டு பாடி உங்களுக்காக ஊக்கமா ஆண்டவரிடத்துல ஜெபம் பண்ணுவார்கள். மியூசிக் ப்ளீஸ் கம். ඔබගේ සියලු ප්‍රශ්නය, ආශිර්වාදය, සුවය උදෙසා මගේ බිරිඳ ඇවිල්ලා ගීතිකාවක් ගායනා කරලා ඔබ වෙනුවෙන් යාඥා කරයි. ஆவலோடு எதிர்பார்த்தலோடு பயபக்தியோடு எழும்பி நிற்போம். எல்லாரும் எழும்பி ப்ளீஸ் ஸ்டாண்ட். සියලු දෙනා නැගිට සිටිමු බලාපොරොත්තුෙන්. கர்த்தர் உங்களை தொட்டு சுகமாக்கக்கூடிய நேரம் இது. ස්වාමීන් වහන්සේ ඔබට අතගසලා සුවය දෙනා වූ මොහොත. கண்டினியூ.